සියලු දෙනාටම ආයුබෝවන්. இன்றைக்கு வந்து டே 7 சென்டென்சஸ் பார்க்கலாம். நீங்க பிஸியா? ஒயா பிஸிද? இப்போ எங்கே இருக்கிறாய்? දැන් කොහෙද ඉන්නේ? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பொட்டக் வெயிட் කරන්න. எனக்கு பசி இல்லை. மට බඩගිනි නෑ. நாங்க போவோம். අපි යන්. சும்மா சொன்னேன். நிக்கம் கிவ்வே. நான் வந்துட்டு இருக்கேன். மங் என கமங். என்ன விஷயம் அல்லது என்ன மாதிரி இருக்கிறதுக்கு மொக்கத்த தத்வே. நான் டிவி பார்க்குறேன். மம டிவி பலனவா. நீ நாளைக்கு எங்கே போகிற? ஒயா ஹெட்ட கொஹேத யன்னே. ஒரு நிமிஷம் இங்கே வாங்க. வினாடிய மிக என்ன.